இது வந்து ஒரு ஃப்ளவர் ட்ரெஸ், ஆனால் கிளி ட்ரெஸ். ஒரு பேரட் ட்ரெஸ். வருஷம் ராதாஷ்டமிக்கு வந்து ஃப்ளவர் அவுட்ஃபிட் செஞ்சு ஆஃபர் பண்ணுவோம். ஆனால் இந்த வருஷம் வந்து கிளியில் அழகாக ட்ரெஸ் செஞ்சுருந்தாங்க. இந்த கிளி எல்லாம் வந்து அந்த ஃப்ளவர் பெட்டல்ஸில் செஞ்ச ஒரு கிளி, ரொம்ப அழகான ஒரு கிளிகள். ஸோ இது எப்படி செஞ்சாங்கன்னே அது வந்து கடைசியாக பார்ப்போம். ஆனால் இப்போ வந்து இந்த மாதிரி கிளிகளை செஞ்சுட்டு அந்த கார்னேஷனும் அந்த க்ரீன் லீஃப் வச்சு பார்டர் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பேரட் இல்லையா, பேரட் தானே. ஸோ அது வந்து அழகாக இந்த மாதிரி ஒட்டிட்டு இந்த டிவோட்டிஸ்லாம் ரொம்ப டிவோஷ்னலாக செஞ்சுருந்தாங்க. அட்டென்ஷன் டு டீட்டெயில் இஸ் சைன் ஆஃப் பியோர் லவ். ஸோ இங்கே பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் அங்கங்கே வந்து அந்த கிளிகள் அந்த கோடி மரத்தில் உட்கார மாதிரி லீவ்ஸ் வச்சு என்னால் ரொம்ப பியூட்டிஃபுல்லான இது ராதாராணியோட ஸ்கர்ட். த மாஸ்டர் பீஸ் ஆஃப் த என்டையர் அவுட்ஃபிட் வந்து அந்த ஸ்கர்ட் தான். அங்கங்கே க்யூட்டான ஸ்டோன்ஸ் வச்சு இந்த அவுட்ஃபிட் தான் செஞ்சாங்க. கிருஷ்ணாவுக்கு வந்து அவர் சாதர், அங்கேயும் அவருக்கு 2 கிளி இருக்குது. ஸோ திஸ் இஸ் த பியூட்டிஃபுல் outfit for Radhashtami for the pleasure of Radha Gokulananda. Hare Krishna.